ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா நேற்று வந்து தமிழ்ச்சி கார்டனில் வந்து ஒரு நல்ல மெசேஜ் வந்து அவங்க ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து அந்த இதுவே தெரியும். ஏப்ரல் ஃபுல் டே இல்லை, ஏப்ரல் வந்து கூல் டேன்னு சொல்லிட்டு. ஸோ தேங்க்யூ மேம், யூஸ்ஃபுல்லான மெசேஜை வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணதுக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் வந்து என்னோடய பார்ட்டில் வந்து நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கேன், ட்ரீயும் இருக்குது. ஸோ அது மட்டும் பத்தாது, நான் இன்னும் கூட நிறைய வைப்பேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் வந்து அட்லீஸ்ட் ஒரு பிளான்ட் வைங்க. ஸோ நம்ம காக்கணும், இயற்கையை நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து காக்கலாம். ஸோ அந்த மெசேஜை வந்து நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணலான்னு சொல்லிட்டு எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் நானும் இது பண்ணுறேன். ஸோ நீங்களும் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.